Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பேச போகிறோன்னா ஜெனடிக்கலி மாடிஃபைட் பனானா பற்றி பேச போகிறோம். அதாவது வாழைப்பழம். இதில் ரெண்டு விஷயம் மெயினாக பார்க்கணும். ஜிஎம்னா ஜெனடிக்கலி மாடிஃபைட் அண்ட் பிஎல்யூனா ப்ரைஸ் லுக்கப். அதாவது ப்ரைஸ் லுக்கப் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அதில் பார்கோடை வச்சு ஒட்டியிருப்பாங்க. இந்த ப்ரைஸ் வந்து இவ்வளோ விலை, இதோட டிஜிட் வந்து இந்த நம்பருன்னு சொல்லிட்டு ப்ரைஸ் டேக் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுதான் அந்த பிஎல்யூ ப்ரைஸ் லுக்கப்னு சொல்கிறாங்க. பனானா அதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் பார்த்தோன்னா இந்த பனானா டிஜிட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து 4ன்னு ஆரம்பிச்சதுன்னா பிஎல்யூவில் அது வந்து மேபி ஜெனடிக்கலி மாடிஃபைடாக இருக்கலாம், இல்லை இல்லாமையும் போகலாம். அதே மாதிரி 5 டிஜிட் நம்பரில் ஆரம்பிச்சதுன்னா அது வந்து ஜெனடிக்கலி மாடிஃபைட் பனானான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 8ன்னு ஆரம்பிச்சுன்னா அது வந்து ஆர்கானிக் பனானான்னு சொல்கிறாங்க. இந்த ரீசன்ஸ், அதாவது நம்ம இந்தியாவில் பார்த்தோன்னா எதனால இந்த ஜெனடிக்கலி மாடிஃபைட் பனானா வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1950s வந்து பார்த்தோன்னா பனாமா டிசீஸ்ன்னு ஒன்று வந்தது முக்கியமாக. அது அப்போது அந்த டிசீஸ் வரும்போது பார்த்தோன்னா என்ன அஃபெக்ட் ஆச்சுன்னு பார்த்தோன்னா இந்த பனானாவோட ஸ்பெசிஃபிக் ஒரு ஸ்பீஷஸ் பார்த்தோன்னா கிரஸ் மிஷேல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கிரஸ் மிஷேல் வந்து ஃபேமஸ் ஒன். அதாவது நிறைய அது ரொம்ப ருசியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி அது எப்படி இருக்கும்னு எனக்கும் சொல்ல முடியல, நானும் சாப்பிட்டு பார்த்ததில்ல. இந்த ஸ்பீஷஸ் வந்து அஃபெக்ட் ஆனதில் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் வந்து என்ன முடிவு பண்ணாங்கன்னா இது வந்து எப்படியாவது இந்த ஸ்பீஷஸ் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஜெனடிக் இன்ஜினியரிங் வந்து டெக்னிக்கை யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணி ஒரு புது டிஷ்ஷை வந்து புது ஸ்பீஷஸை வந்து ப்ரீட் பண்ணாங்க. அந்த ப்ரீடோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேவன்டிஷ்னு சொல்கிறாங்க. இந்த கேவன்டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ஸ்பீஷஸை காப்பாற்றணுக்காக பண்ணது. பட் ஆனால் இதோட சைடு எஃபெக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா அலர்ஜி, ஆஸ்துமா, ஸ்கின் டிசீஸ்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா இது சாப்பிட்றது வந்து முக்கியமாக கெடுதல் தான் வருதுன்னு சொல்கிறோம். இது நான் என்ன பார்த்தேன்னா இந்த பழத்தை வாங்கி, அதாவது அந்த பழம் தமிழ் நம்ம ஊரில் என்னென்னு பேர் வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா மோரிஸ்ன்னு சொல்கிறாங்க. மோரிஸ் தான் அது. அந்த மோரிஸ் என்ன பண்ணுங்க, இது எதனால் அவ்வளோ இந்த ப்ரீட்னால் என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹேண்டில் ஃப்ரீயாக இருக்குது, ரெசிஸ்டன்ஸாக இருக்காது, ரொம்ப நாள் ஆனாலும் கெடாது. நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் பார்த்தது நான் சொல்கிறேன். ஒரு சாதாரண வாழைப்பழம் ஒன்று வாங்கிடுங்க, இன்னொன்று இந்த கேவன்டிஷ் மோரிஸ் வந்து வாங்கி வச்சுருங்க. ரெண்டுத்தையும் ஒரே இதில் வச்சுருங்க பக்கத்தில். என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் பார்த்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலான வாழைப்பழத்து மேலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சி வரும். ஆனால் இந்த கேவன்டிஷ் அதாவது மோரிஸ் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிலாம் வராது. எதனால் பார்த்தோன்னா அது வந்து ஜெனடிக்கலி மாடிஃபைடு, அதனால் அது மேலே வராது. இது சிம்பிள் டெக்னிக் தான். இது யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்பலைன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ஏன் இது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா நம்ம நேச்சரை வந்து அப்படியே அதுவாகவே அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம நேச்சர் மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் அதை வந்து இப்போ ஒரு மனுஷன் இருந்தாலே 4-5 பேர் இருந்தாலே அங்கே ஒருத்தர் ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்க அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா அது ஒரு லைஃப் ஜேர்னி. அதுதான் நான் சொல்கிறேன். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வேறு எதாவது சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம்னா ஒரு சீவேஜ் எடுத்துக்கோங்க. அதாவது சீவேஜ்னால் ட்ரைனேஜ் சிஸ்டம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம எல்லாமே கலக்கும், ஓகேவா. முன்னாடி கொசு இருந்தது பார்த்தீங்கன்னா எப்படின்னா அது வந்து நார்மலாக புகை போட்டாலே போயிடும். பட் ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தோன்னா அது ரொம்ப ரெசிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு. கொசுவே சொல்கிறேன், நான் மஸ்கிட்டோ சொல்கிறேன். எதனால் பார்த்தோன்னா ட்ரைனேஜில் பார்த்தோன்னா சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாமே நம்ம வேஸ்டேஜ்லேருந்து எல்லாமே கலக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா ட்ரைனேஜ் கலக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று செய்கிற இடத்துல பார்த்தோன்னா குப்பை எல்லாமே போடுறோம், நம்ம கெமிக்கல்ஸ் எல்லாமே இதுவாகுது. இது மாதிரி போகும்போது பார்த்தோன்னா அதுலேருந்து தான் கொசு வருது. அப்போ அது வந்து இன்னும் ரெசிஸ்டன்ஸ் ஆகி இன்னும் அதிகமாக வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகி நம்மளுக்கு தான் இன்னும் புது நோயெலாம் வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதுக்காக தான் இந்த டைட்டில் நான் வச்சுருக்கேன், டோன்ட் ப்ளே வித் த நேச்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.